வணக்கம் and welcome to Nithu's Nutritious Kitchen. இன்னைக்கு நம்ம கிச்சன்ல பார்க்க போறது ரெண்டு சிம்பிளான இன்கிரிடியன்ட் வச்சு ஒரு புரோட்டீன் ரிச்சான ஒரு பால் ரெசிபி. புரோட்டீன் பால்ஸ் எப்படி பண்றதுன்னு தான் பார்க்க போறோம். ஸோ அதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இன்க்ரீடியன்ட் வச்சு தான் பண்ண போகிறோம். அண்ட் ரொம்ப சிம்பிளாக இருக்க போகுது. அண்ட் மீன்வெல் ப்ரோட்டீன் அதிகமாக இருக்க போகுது, புரத சத்துன்னு சொல்லக்கூடியது. இந்த கிட்ஸ் எல்லாருக்குமே ஈவினிங் டைமில் ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிடணும் போல் இருக்கும். நீங்கள் என்ன மாதிரி ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக் பண்ணி வச்சுட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக நீங்கள் எடுத்து ஈவினிங் டைம்ஸில் அவங்களுக்கு கொடுத்துடலாம். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு வந்து இந்த உடைச்ச கடலை, அதே கப் அளவில் வந்து அரை கப்புக்கு அளவுக்கு வெல்லம், நல்லா இந்த மாதிரி பொடி பண்ண வெல்லம், இது ரெண்டு மட்டும்தான் நம்மளோட லட்டு பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு பேன் எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஃபஸ்ட்டு இந்த உடைச்ச கடலையை வந்து நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்க போகிறோம். ஆயில் எல்லாம் எதுவுமே சேர்க்க வேண்டாம். இது வந்து நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நம்ம நல்லா இதை வந்து சிம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறோம். இந்த உடைச்சக்கல்லை எடுக்கிறதுனால இருக்கக்கூடிய பெனிஃபிட் பார்த்திங்கன்னா நம்மளோட கொலஸ்ட்ரால் லெவல் ரொம்ப நல்லா கண்ட்ரோல் பண்ணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த பிளட் ப்ரெஷர், ரத்த அழுத்தம்னு சொல்லக்கூடியதுமே ஒரு நல்லா கண்ட்ரோல் பண்ணுற எஃபெக்ட் அதில் இருக்குது. நம்மளோட இம்யூனிட்டியை நல்லாவே பூஸ்ட் பண்ணும். இதில் மெயினான நியூட்ரியன்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா புரத சத்து ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்குது. அது கூட வந்து ஃபைபர், அயன், கால்சியம் இதெல்லாம் ரொம்பவே நிறைஞ்சிருக்கு. இது வந்து ரொம்ப ஒரு ஃபில்லிங்கான ஒரு ஸ்நாக் ரெசிபியாக இருக்கும். குழந்தைங்க எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக்குன்னு சொல்லலாம். இதை வந்து நல்லா இந்த மாதிரி நம்ம சிம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து வறுக்கும் போதே அதோட ஸ்மெல்லே உங்களுக்கு நல்லா அது எந்த அளவுக்கு வறுபட்டிருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ ஒரு 5-7 நிமிஷம் நீங்கள் வறுத்திங்கனாலே போதுமானதாக இருக்கும். இப்போ இதை வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் நம்ம மாற்றிக்க போகிறோம். இப்போ நல்லா நம்ம வறுத்துட்டோம். இதை வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துடலாம். இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க வெல்லம் அரை கப் அளவு அதையும் சேர்த்து இப்போ இதை நல்லா நம்ம அரைக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம பவுடராக அதை அரைச்சாச்சு. இப்போ இதை வந்து ஒரு பவுலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ரொம்பவே சுலபமாக செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக் ரெசிபி. இதை நீங்கள் நல்லா ஸ்டோர் பண்ணியுமே யூஸ் பண்ணிக்கலாம். இதை அப்படியே நம்ம வந்து இப்போது பவுடர் எடுத்து நம்ம இந்த மாதிரி உருண்டைகளாக பிடிச்சி எடுத்து வச்சிடலாம். வெல்லத்தில் இருக்கக்கூடிய சத்து பொருள் பார்த்திங்கனாலும் அதுலேயும் வந்து அயன், இரும்பு சத்து ரொம்பவே ஜாஸ்தி. இந்த மாதிரி நீங்கள் உருண்டைகளாக பிடிச்சிடலாம். அது கூட வந்து விட்டமின் B12, ஃபோலேட் இதெல்லாமே ரொம்ப நிறைஞ்சிருக்கு. இந்த மாதிரி நீங்கள் பிடிச்சி எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி உருண்டைகளாக பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஈவினிங் டைம்ஸில் இது ஒரு நல்ல ஒரு ஸ்நாக் ரெசிபியாக இருக்கும். அண்ட் ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். அண்ட் 2 இன்க்ரீடியண்ட்டை வச்சு செய்யக்கூடிய ஒரு ஹை ப்ரோட்டீன் லட்டு ரெசிபி இது. அண்ட் ரொம்ப சிம்பிளாக செஞ்சிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட ப்ரோட்டீன் பால்ஸ் வந்து ரொம்ப சீக்கிரமாக தயாராகிடுச்சு. ஸோ டெஃபினட்டாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட்ஸ் எனக்கு எழுதி அனுப்புங்க. அண்ட் ரொம்ப நன்றி இந்த வீடியோ பார்த்ததுக்கு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங்.